இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா இதில் கண்டினியூட்டி பார்ப்போம். ரேஞ்ச் ஆஃப் மாசஸ் அப்படின்னா எடைகளின் வரம்புன்னு அர்த்தம். எடைகளின் வரம்பு அப்படின்னு சொல்லி வரும்போது ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு எடை இருக்கிறது ரைட்டா. அந்த எடை எவ்வளவு இருக்கிறது, எவ்வளோ வரம்பில் இருக்குது. வரம்புனா ஒவ்வொரு பொருள் இப்போ எல்லா பொருளுக்கும் ஒரே எடை இல்லை, ஒவ்வொருக்கும் ஒரு எடை இருக்குது. அதுதான் வரம்புன்னு சொல்கிறான், எடைகளின் வரம்பு. அப்போ பொருள் ஆப்ஜெக்ட்னு பொருளை கொடுத்துருக்கேன். அதில் ரைட் சைடில் என்ன பண்ணியிருக்கான், ஆர்டர் ஆஃப் மாசஸ் அப்படின்னு கிலோகிராம். ஆர்டர் ஆஃப் மாசஸ்னால் எடைகளின் ஆர்டர், வரிசை, ஒவ்வொன்றையும் வரிசைப்படுத்தி வச்சுருக்கான். இன்னும் எதில் கொடுத்துருக்கான், கிலோகிராமில் கொடுத்துருக்கான். இந்த பிராக்கெட்டில் போட்டிருக்கான் பாருங்கள், கிலோகிராம்னு சொல்லிட்டு இது கிலோகிராமில் கொடுத்துருக்கான். இப்போ எலக்ட்ரான் எவ்வளோ எடை இருக்குன்னா 10⁻30 கிலோகிராம். அந்த கிலோகிராமில் காமனாக கொடுத்துட்டான். இது எல்லாத்துக்கும் கிலோகிராமில் தான் வரும் ரைட்டா. கீழே உள்ளது 10⁻13 போட பார்த்தா அது கிலோகிராம்னு அர்த்தம். அடுத்து புரோட்டான் அல்லது நியூட்ரான். புரோட்டானாக இருந்தாலும் சரி, நியூட்ரான் ரெண்டு ஒரே எடை தான், 10⁻27 கிலோகிராம். அடுத்து நெக்ஸ்ட்டு யுரேனியம் ஆட்டம். யுரேனியம் அணுவோட இது என்னது, 10⁻25 ரைட்டா, 25 கிலோகிராம். அந்த கிலோகிராம் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் வரும். அப்போ ரெட் பிளட் செல்ஸ், அதாவது சிவப்பு அணுக்களோட இது எவ்வளவு, 10⁻14 ரைட்டா. 10⁻16 இருக்குது ரைட்டா. அடுத்து நெக்ஸ்ட் ஏசெல். ஏசெல்லோட இது என்னது, 10⁻15 ரைட்டா. அடுத்து டஸ்ட் பார்ட்டிக்கல், தூசி. தூசியோட எடை என்னது அப்படின்னா, தூசினா காற்றுல தூசி இருக்குது இல்லையா, அது 10⁻9 கிலோகிராம். எல்லாமே கிலோகிராம் போட்டுக்கணும். அப்போ ரெயின் ட்ராப்னா மலைத்துளி. அப்போ 10⁻, மலைத்துளி, இந்த மழை விழுகுது இல்லையா, அந்நேரம் ஒரு குமிழாக வருது இல்லையா, அதான் 10⁻6 கிலோகிராம் ரைட்டா. அடுத்து மஸ்கிட்டோனா கொசுவோட எடை எவ்வளவு, கொசு கண் நம்மளை கடிக்குது இல்லையா, அந்த கொசுவோட எடை எவ்வளவுன்னா 10⁻5 கிலோகிராம் ரைட்டா. அடுத்து கிரேப் இருக்கு இல்லையா, நம்ம கிரேப்போட எடை எவ்வளோனா, கிரேப்னு திராட்சைன்னு சொல்கிறோம் இல்லையா, 10⁻3 கிலோகிராம் ரைட்டா. அடுத்து ஃப்ராக்னா தவளையோட எடை எவ்வளவு அப்படின்னா 10⁻3 கிலோகிராம், -1 கிலோகிராம் ரைட்டா. நெக்ஸ்ட்டு ஹூமன், மனுஷனோட ரைட்டா. மனுஷனோட எடை எவ்வளவு, 10⁻2. இது ப்ளஸ் வந்துருச்சு பார்த்துக்கோங்க, இதில் மைனஸ் கிடையாது. அப்போ 10⁻2ன்னு என்னது, 100 கிலோகிராம். 2 சைவர் சேர்த்துக்கணும் ரைட்டா. இது ப்ளஸ் போட்டான், அப்போ 100 கிலோகிராம். ஒரு மனுஷனோட வெயிட்டு ஆவரேஜாக 100 கிலோகிராமுக்கு மேலே போகாது, அதனால தான் 100, 10⁻+2 ரைட்டா. இப்போ ஒரு கார் இருக்கு இல்லையா, காரோட வெயிட் எவ்வளவுன்னா 10⁻3 அப்படின்னா 1000 கிலோகிராம் ரைட்டா. அப்போது ஷிப்போட வெயிட் எவ்வளவுன்னா 10⁻5, ஒரு கப்பல் அப்படின்னா 5 சைவர் சேர்த்துக்கணும் ரைட்டா. அப்போ நெக்ஸ்ட்டு மூனோட வெயிட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10⁻+23 ரைட்டா. 23ன்னா 23 சைவர் சேர்த்துக்கணும், அது கிலோகிராம். இவ்வளோ கிலோகிராம் இருக்குது. அப்போ பூமியோட எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 10⁻25, கொஞ்சம் கூட 3 விட ரைட்டா. அப்போ சூரியனோட வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 10⁻30 கிலோகிராம் ரைட்டா. அப்போ மில்கி வேன்னு சொன்னால் பால்வெளி வீதி, அந்த ஆகாயத்தில் இருக்கு இல்லையா, அந்த சூரிய குடும்பம் எல்லாம் நட்சத்திரங்கள் எல்லாம் சேர்த்து மொத்த வெயிட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா 10⁻41. மில்கி வேயோட என்னது, பால்வெளி வீதியோட வெயிட் எவ்வளவு, 10⁻41 கிலோகிராம். அப்போது அப்சர்வபிள் யூனிவர்ஸ் அப்படின்னு சொன்னால் நம்மளால் கணிக்கக்கூடிய யூனிவர்ஸ், அந்த அண்டத்துக்கு ரைட்டா, யூனிவர்ஸுக்கு எவ்வளவுன்னா 10⁻35 ரைட்டா, 55, 10⁻55 கிலோகிராம்ஸ். இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து நெக்ஸ்ட்டு ஆர்டர் ஆஃப் டைம் இன்டர்வல் அப்படின்றான். டேபிள் 1.5 ஆர்டர் ஆஃப் டைம் இன்டர்வல்னால் நேர இடைவெளின்னு அர்த்தம். அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு நேர இடைவெளி இருக்கும் ரைட்டா. இப்போ நீங்கள் ஒரு பீரியட் நடக்கிறீங்க, அடுத்த பீரியடுக்கு ஒரு நேர இடைவெளி 5 நிமிஷம் இருக்கும் ரைட்டா. ஃபஸ்ட்டு பீரியடுக்கும் செகண்ட் பீரியடுக்கும் இடைவெளி இருக்கு இல்லையா, டைம் இன்டர்வல் சொல்கிறாங்க இல்லையா. ஃபஸ்ட்டு பீரியடு இப்போ 10 மணிக்கு முடியுதுன்னா 10:05க்கு செகண்ட் பீரியட் ஸ்டார்ட் ஆகும் ரைட்டா. அப்போ அந்த நேர இடைவெளி எவ்வளவு, 5. அப்போ அடுத்து 11 மணிக்கு செகண்ட் பீரியட் முடியுதுன்னா 11:05க்கு 3வது பீரியட் ஸ்டார்ட் ஆகும். அப்போ நேர இடைவெளி எவ்வளவு, 5 நிமிஷம் ரைட்டா. இப்போது ஆர்டர்னா வரிசை. எதன வரிசை, நேர இடைவெளியோட வரிசைகள் அப்படின்னு பார்ப்போம். அப்போ நேர இடைவெளியோட வரிசைன்னு பார்க்கும்போது என்ன செயல்கள்,
எதுக்கு நேர இடைவெளி இருக்கும்? ஒரு செயல் செஞ்சோம்னா தானே அதில் நேர இடைவெளி இருக்கும். இப்போ நீங்கள் படிக்க போகிறீங்க, ஒரு வகுப்பில் வாத்தியார் பாடம் நடத்துகிறாங்க, அது வந்து செயல், ஈவெண்ட். ஏன்னா ஈவெண்ட்னு என்னது? டீச்சிங் த ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்களுக்கு பாடம் நடத்துவது ஒரு செயல். ஈவெண்ட்னா ஒரு சம்பவம், செயல். அந்த செயல் முடிஞ்ச உடனே ஒரு ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் பாடம் நடத்துகிறார். அந்த பாடம் முடிந்த உடனே 5 நிமிஷம் ரெஸ்ட், அதை இடைவெளி, ரைட்டா. அடுத்து இங்கிலீஷ் ஆசிரியர் வருவார், அதான் இடைவெளின்னு சொல்லுவாங்க, 5 நிமிஷம் இடைவெளி, ரைட்டா. அதான் டைம் இன்டர்வல். எதுக்கு டைம் இன்டர்வல்னு பார்ப்போமா? இப்போ லைஃப் ஸ்பேன் ஆஃப் மோஸ்ட் அன்ஸ்டேபிள் பார்ட்டிக்கிள் அப்படின்னா, லைஃப் ஸ்பேன்னா வாழ்க்கை, ஆயுள் காலம். லைஃப் ஸ்பேன்னா அதோட ஆயுள் காலம். எதோட ஆயுள் காலம்னா, ஒரு மனுஷனுக்கு ஆயுள் காலம் எவ்வளோ? 100 வயசு. அதே மாதிரி இதனோட ஆயுள் காலம் ஆஃப், எதுக்கு ஆயுள் காலம்? ஆஃப் மோஸ்ட் அன்ஸ்டேபிள் பார்ட்டிக்கிள். அப்போ நிலையற்ற ஒரு துகள், ஒரு நிலை இல்லாத ஒரு துகளோட ஆயுள் காலம் எவ்வளவு அப்படின்னு கேட்குறான். அன்ஸ்டேபிள் ஆஃப் த மோஸ்ட் அன்ஸ்டேபிள், அதாவது லைஃப் ஸ்பேன்னா ஆயுள் காலமானது ஆஃப் மோஸ்ட் அன்ஸ்டேபிள் பார்ட்டிக்கிள். அதாவது அன்ஸ்டேபிள்னா நிலையற்ற ஒரு பார்ட்டிக்கிள், துகள்களின் ஆயுள் காலம் என்னவென்றால் எவ்வளவுன்னு போட்டிருக்கான்? 10⁻24 என்னது செகண்டு, ரைட்டா. காலம்னு வரும்போது செகண்டில் தானே வரும், எடைன்னு போட்டக்கூடாது அங்கே எடை. இது வந்து காலம்னு வரும்போது செகண்ட், 10⁻24 செகண்ட், ரைட்டா. நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து செகண்டு. ரெண்டாவது வந்து அப்போ டைம் டேக்கன் பை லைட் டு கிராஸ் எ டிஸ்டன்ஸ் ஆஃப் நியூக்ளியர் சைஸ் அப்படின்னா, அப்போ டைம் டேக்கன் நேரம் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. எதற்கு நேரம் எடுத்துக்கொள்ளப்படுகிறது? டு கிராஸ்னால் கடந்து செல்ல. எதை கடந்து செல்ல? ஏ டிஸ்டன்ஸ் ஆஃப் நியூக்ளியர் சைஸ். அப்போ நியூக்ளியர் இருக்கு இல்லையா, நியூக்ளியஸை ஒரு கடந்து செல்வதற்காக. எது கடந்து லைட், வெளிச்சம் ஒரு அணுவில் உள்ள நியூக்ளியஸை கடந்து செல்வதற்கு எடுத்துக்கொண்ட நேரம், ரைட்டா. டைம் டேக்கன்னா எடுத்துக்கொண்ட நேரம், டைம் டேக்கன் நேரம். எது எடுத்துக்கொண்ட நேரம்? லைட்னா வெளிச்சம். எதற்கு? டு கிராஸ் த டிஸ்டன்ஸ் ஆஃப் ஏ நியூக்ளியர், ரைட்டா. டு சைஸ் அப்படின்னா ஒரு நியூக்ளியஸ் உள்ளே இருக்கக்கூடிய தூரத்தை ஒரு வெளிச்சம் கடப்பதற்கு எடுத்துக்கொண்ட நேரம். அப்படி நியூக்ளியர் சைஸ்னால் நியூக்ளியஸ் தான், ரைட்டா. அதுக்கு நேரம் எவ்வளோ போட்டிருக்கான்? 10⁻22 செகண்டு. எல்லாமே செகண்டில் வரும். சரி, நெக்ஸ்ட்டு பீரியட் ஆஃப் எக்ஸ்ரே. அப்போ எக்ஸ்ரே இருக்குல்ல, நம்ம எக்ஸ்ரே கதிர்கள், ரைட்டா. அப்போ பீரியடுன்னு என்னது? அலைவரிசைன்னு அர்த்தம். அப்போ ஒரு சைக்கிள் பீரியட் என்னது? எக்ஸ் கதிர்களோட பீரியட் என்னது? எக்ஸ் கதிர்களோட அலை அப்படின்னா ஒரு ஆம்பிளிட்யூட், பாசிட்டிவ் ஆம்பிளிட்யூட், ஒரு நெகட்டிவ் ஆம்பிளிட்யூட். அப்போ ஒரு அலையோட நேரம் எவ்வளவு? இப்போ நம்ம கரண்ட்டில் 50 சைக்கிள்ஸ் பெர் செகண்ட் சொல்கிறோம். அப்போ ஒரு சைக்கிளோட நேரம் எவ்வளவு அப்படின்னு கேட்குறான். அதுதான் இது எக்ஸ் கதிர்களின் ஒரு சைக்கிளோட நேரம் எவ்வளவு? பீரியட்னா நேரம், அலைன்னு சொல்லலாம். அதாவது ஒரு வேவோட நேரம், அந்த ஒரு வேவ் வர்றதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கிறது, ரைட்டா. அந்த எக்ஸ்ரேயில் வந்து ஒரு அலை வருவதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கிறது என்றால் 10⁻−19, ரைட்டா. 10⁻−19 சொல்கிறான், ரைட்டா. சரி, நெக்ஸ்ட்டு என்னது? டைம் பீரியட் ஆஃப் எலக்ட்ரான் இன் ஹைட்ரஜன் ஆட்டம் அப்படின்ட்டான். அப்போ டைம் பீரியட் அப்படின்னா, பீரியட்னா நேரம் என்ன நேரம்? டைம்னு நேரம், பீரியட்னு நேரம் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. எதற்கு? ஆஃப் எலக்ட்ரானுக்கு நேரம் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. எதில்? இன் ஹைட்ரஜன் ஆட்டம், ஹைட்ரஜன் அணுவில் எலக்ட்ரானுக்கு நேரம் எடுத்துக்கொள்ளப்படுகிறதுன்னு மீனிங் என்ன? எலக்ட்ரான் ஒரு சுற்றி வருவதற்கு, ரைட்டா. எலக்ட்ரான் வந்து தன்னை ஹைட்ரஜன் ஆட்டத்தை சுற்றி வருவதற்கு எடுத்துக்கொள்ளும் நேரம் எவ்வளவு? 10⁻−15, ரைட்டா. 10⁻−15 சொல்கிறான். அப்போ நெக்ஸ்ட்டு 10⁻−15 தான். அப்போ நெக்ஸ்ட் என்னது? பீரியட் ஆஃப் விசிபிள் லைட் வேவ்ஸ் அப்படின்னா, விசிபிள் லைட் வேவ்ஸ்னால் நம்மளால் பார்க்கக்கூடிய வெளிச்சம், லைட்னா வெளிச்சம், ரைட்டா. ஆஃப் வேவ்ஸ்னால் அலைகள், ரைட்டா. அதனோட பீரியட் காலம் எவ்வளவு? அந்த பீரியட் இருக்குல்ல, ஒரு அலை, ரைட்டா. அந்த நம்ம சைன் வேவ்னு போடுறோம்ல, பாசிட்டிவ் அண்டு நெகட்டிவ் ஆம்பிளிட்யூட்னு போடுறோம்ல, அதான் ஒரு வேவ். இங்கேருந்து கிளம்பி மேலே போய்
அப்படி கீழே வந்து அந்த நடுவில் வர்றது தான் ஒரு வேவ், ரைட்டா? அதாவது டைம் பீரியட், அதை டைம் பீரியட் ஆஃப் அதை பீரியட் ஆஃப் விசிபிள் லைட், நாம் பார்க்கக்கூடிய வெளிச்சத்தோட ஒரு அலையோட நேரம். ஒரு அலையோட நேரம் எவ்வளோ? அது 10⁻⁻15 தான். 10⁻⁻15 இந்த போட்டிருக்கான் இல்லையா, 15 செகண்டு. அடுத்து என்ன போட்டிருக்கான்? 10⁻⁸. அது எதுக்குன்னு பார்ப்போமா? 10⁻⁸ சொல்லிட்டு டைம் டேக்கன், நேரம் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. யாரால்? பை விசிபிள் லைட், அதை பார்க்கக்கூடிய லைட். பார்க்கக்கூடிய நம்ம சன்ரைஸ் தான், ரைட்டா? சன்ரைஸ் பார்க்கக்கூடிய லைட். அப்போ பார்க்கக்கூடிய லைட் வெளிச்சமானது நேரம் எடுத்துக்கொள்ளுகிறது. எதற்கு அப்படி என்றால் டு கிராஸ்னால் கடக்க. பார்க்கக்கூடிய வெளிச்சமானது நேரம் எடுத்துக்கொள்ளுகிறது. டு கிராஸ்னால் கடக்க. எதை? துருவிய விண்டோ பேன்னா ஜன்னல் கதவு, ஜன்னல் பலகை. பேன்னா பலகை, ஜன்னலில் உள்ள ஒரு பலகை. நம்ம ஜன்னலில் பலகை வச்சு அடைச்சிருப்போம்ல, அந்த பலகையை கடக்கிற தூரம் நேரம். பலகைக்கு முந்தி வந்து தொடுது அந்த லைட்டு, அதுக்கடுத்து அந்த பலகையை கடக்கிற நேரம். அது அப்படின்னு அந்த நேரம் எவ்வளவு? பலகையை மட்டும் கடக்கிற நேரம் எவ்வளோன்னா 10⁻⁸ செகண்ட் அப்படின்னா. இது தெரியும் இல்லையா? லைட்டு, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸு, ரேடியோ வேவ்ஸு எல்லாமே ஒரே வேகத்தில் தான் போகும். இப்போ லைட்டுன்னா வெளிச்சம்னு நினச்சிடாதீங்க. அதனோட ஸ்பீடு எவ்வளோ? 3 × 10⁸ மீட்டர்/செகண்டு. ஒரு செகண்டுக்கு இவ்வளோ வேகத்தில் போகும். அதனால தான் இவ்வளோ வேகத்தில் வர்ற லைட்டு அந்த சின்ன ஒரு ஜன்னல் கதவில் உள்ள அந்த பலகையை கடப்பதற்கு எவ்வளோ எடுத்துக்கொள்கிறது நேரம்? 10⁻⁸ எடுத்துக்கொள்கிறது, ரைட்டா? அந்த பலகையை மட்டும் கடப்பதற்கு. அப்போ லைஃப் டைம் ஆஃப் அன் எக்ஸைட்டட் ஸ்டேட் ஆஃப் அன் ஆட்டம். அப்போ ஒரு அணுவில் உள்ள எக்ஸைட்டட்னா உற்சாகமான நிலைமை. அணுவில் வந்து உற்சாகமான நிலைமை அது எப்போ இருக்கும்? லைஃப் டைம். அதனோட நேரம் என்ன? லைஃப் டைம்னா நேரம். எவ்வளவு நேரம் உற்சாகமாக இருக்கும்? எது? ஒரு அணுவானது லைஃப் டைம் அப்படின்னா, லைஃப் டைம்னா நேரம், ரைட்டா? எவ்வளவு நேரம், ரைட்டா? எவ்வளவு நேரம் ஆஃப் அன் எக்ஸைட்டட்னு சொன்னால் உற்சாகமான நிலைமை. எக்ஸைட்டட் ஸ்டேட்னா உற்சாகமான நிலைமையாக இருக்கும். இது ஆட்டம். ஒரு அணுவானது எவ்வளவு நேரம் உற்சாகமாக இருக்கும்? லைஃப் டைம்னா எவ்வளவு நேரம்னு அர்த்தம். உற்சாகமாக இருக்கும் அப்படின்னா இதுக்கு மீனிங் என்ன தெரியுமா உங்களுக்கு? ஒன்றுமே கிடையாது. ஒரு அணு ஆட்டம். நம்ம ஃபோட்டானை கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இப்போ ஃபோட்டான் இல்லாமலேயும், ஃபோட்டானுக்கு வந்து சார்ஜு கிடையாது, வெயிட்டு கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் ஒரு எனர்ஜி. ஃபோட்டான் வந்து ஒரு புரோட்டான் கிடையாது, ஃபோட்டான் PHOTON. ஃபோட்டான் வந்து ஒரு எனர்ஜி. அதுக்கு வந்து சார்ஜு கிடையாது, வெயிட்டு கிடையாது. ஆனால் அந்த எனர்ஜி இல்லாமல் உங்கள் லைட் வேவ்ஸ் பாஸ் பண்ண முடியாது, ரைட்டா? அந்த ஃபோட்டானை வந்து இந்த ஆட்டம் வந்து அப்சர்வ் பண்ணும். ஃபோட்டானை என்ன செய்யும்? இப்போ வெளிச்சம் எப்படி வருது? ஃபோட்டானை ரிலீஸ் பண்ணுது. அதனால தான் உனக்கு பல்ப்லேருந்து வெளிச்சம் வருது, ரைட்டா? இப்போ பல்ப் எரியுதுன்னு என்ன அர்த்தம்? ஃபோட்டானை ரிலீஸ் பண்ணுது, அதனால தான் உனக்கு வெளிச்சம் வருது, ரைட்டா? அப்போது அந்த அணுவானது ஃபோட்டானை அப்சர்வ் பண்ணும்போது கொஞ்ச நேரத்துக்கு சந்தோஷமாக இருக்கும், திரும்பி சாதாரண நிலைமையில் வந்துடும், ரைட்டா? அதை தான் சொல்கிறேன். எவ்வளவு நேரம் அது சந்தோஷமாக இருக்கும்? எப்போது அந்த ஃபோட்டானை வந்து அணுவானது அப்சர்வ் பண்ணும். அந்த ஃபோட்டானுக்கு வந்து ஒரு எனர்ஜி மட்டும்தான் இருக்கும். அதுக்கு வந்து சார்ஜும் கிடையாது, பாசிட்டிவும் கிடையாது, நெகட்டிவும் கிடையாது, வெயிட்டும் கிடையாது. ஒரு ஆற்றல், ரைட்டா? அந்த ஃபோட்டான் இல்லாமல் இன்றைக்கி வந்து லைட் வேவ்ஸ் வெளிச்சமே பாஸ் ஆகாது, ரைட்டா? அது உங்களுக்கு பல்ப் எரிஞ்சால் கூட உனக்கு வெளிச்சம் தெரியாது, ரைட்டா? அப்போ நெக்ஸ்ட்டு அது எவ்வளவு நேரத்துக்கு? லைஃப் டைம்னா எவ்வளவு நேரம், ரைட்டா? ஆஃப் அன் எக்ஸைட்டட் ஸ்டேட், உற்சாகமான நிலைமையில் எவ்வளோ நேரம் இருக்கும்? யார்? ஆஃப் அன் ஆட்டம். ஒரு அணுவானது உற்சாகமான நிலைமை, ஸ்டேட்ன நிலைமையில் எவ்வளவு நேரம் இருக்கும்? லைஃப் டைம்னு எவ்வளவு நேரம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எதுக்கு? அந்த ஃபோட்டானை அப்சர்வ் பண்ணும். இழுக்கும்போது அது இழுத்து அந்த எனர்ஜியை, ஃபோட்டானே எனர்ஜி இழுத்து தான் வசம் வச்ச உடனே கொஞ்சம் அதுக்கு சந்தோஷமாக இருக்கும். பிறகு கொஞ்சம் நேரத்துக்கு கழிச்சு பிறகு சாதாரண நிலைமைக்கு மாறிடும். அந்த நேரத்தை மட்டும் சொல்லி எவ்வளோ நேரம் சந்தோஷமாக இருக்கும் என்றது நேரத்தை சொல்லு அப்படின்றான். அந்த நேரம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10⁻⁸ தானே? இதுவும் 10⁻⁸ செகண்ட், ரைட்டா? அடுத்து 10⁻⁻6 அது என்னன்னு பார்ப்போம். 10⁻⁻6 என்னது? அப்போ பீரியட் ஆஃப் ரேடியோ வேவ்ஸ், அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், ரைட்டா?
பீரியட் ஆஃப் ரேடியோ வேவ்ஸோட அலைகள், ஒரு அலை இருக்கு இல்லையா, ஒரு அலையோட பீரியட்னா ஒரு அலை, ஒரே ஒரு அலை தான், ரைட்டா. பீரியட் ஆஃப் ரேடியோ வேவ்ஸ், அப்போ ரேடியோ அலைகளின் ஒரு அலையோட நேரம் என்ன? பீரியட்னா ஒரு அலையோட நேரம் என்ன? எதனோட நேரம்? ரேடியோ அலைகளின் ஒரு அலையின் நேரம் என்ன அப்படிங்கிறான். அப்போ நேரம் என்னென்ன? 10⁻⁻6 செகண்ட், ரைட்டா. அடுத்து நெக்ஸ்ட்டு டைம் பீரியட் ஆஃப் ஆடியபிள் சவுண்ட் வேவ்ஸ் அப்படின்ட்டான். அப்போ டைம் பீரியட்னா இதே தான் டைம் பீரியட். அப்போ நேர அலை ஆஃப் ஆடியபிள் சவுண்ட் வேவ்ஸ், ரைட்டா. ஆடியபிள்னால் நம்ம கேட்கக்கூடிய சவுண்ட்னா சத்த அலைகள், நம்ம காதில் கேட்குற அலைகளோட டைம் பீரியட், அதனோட டைம் பீரியட் நேர அலை என்ன அப்படின்ட்டான். நம்ம கேட்குறோம் இல்லையா சவுண்டு, அந்த காதில் கேட்கக்கூடிய சத்தத்தோட நேரம், டைம் பீரியட், நேர அலை, ரைட்டா. அந்த அலையோட அந்த அலை நம்ம காதில் கேட்குறோம் இல்லையா, அந்த அலையோட ஒரு அலையோட நேரம் என்ன? நம்ம காதில் கேட்கக்கூடிய டைம் பீரியட் அப்படின்னா நேர அலை, அந்த நேர அலை, அது காதில் கேட்கக்கூடிய அலைகளில் ஒரு அலையோட நேரம் என்ன அப்படிங்கிறான். ஒரு அலையோட நேரம் என்னன்னா 10⁻⁻3, ரைட்டா. அடுத்து என்னது 10⁻⁻1, அது என்னன்னு பார்ப்போம். அது என்னது? விங்க் ஆஃப் அன் ஐ. 10⁻⁻1 அப்படின்னு என்னது? 1/10ன்னு அர்த்தம். 10⁻⁻1 என்னது? 1/10 அப்படின்னா 10ல் ஒரு பங்குன்னு அர்த்தம். விங்க் ஆஃப் அன் ஐ அப்படின்னா கண்ணை மூடி முழிக்கிறோம் இல்லையா. விங்க்னா மூடி திறத்தல், மூடி திறக்கிறோம் இல்லையா. அப்போது 1/10, அதான் 10⁻⁻1 செகண்ட், ரைட்டா. நம்ம மூடி திறக்கிறது இவ்வளோ ஒரு செகண்டுக்கு 10 டைம் மூடி திறக்கலாம், ரைட்டா. இப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம 10 டைம் மூடி திறக்கலாம் அப்படிங்கிற ஒரு செகண்டுக்கு, ரைட்டா. அதான் 1/10, அதான் 10⁻⁻1. நெக்ஸ்ட்டு டைம் இன்ட்ரோல் பிட்வீன் 2 சக்ஸசிவ் ஹார்ட் பீட்ஸ். அப்புறம் டைம் இன்ட்ரோல்னால் நேர இடைவெளி. எதற்கு நேர இடைவெளி அப்படின்னா பட்வீன் இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய எவ்வளோ நேர இடைவெளி இருக்குன்றான். ரெண்டுக்கும் நடுவில் என்னது? 2 சக்ஸசிவ் ஹார்ட் பீட்ஸ், 2 அடுத்தடுத்த இருதய துடிப்பு. ஃபஸ்ட்டு எனக்கு இருதயம் துடிக்குது, கொஞ்சம் நேரம் சும்மா இருக்கும், பிறகு துடிக்குது. அப்போ அந்த சும்மா இருக்கிற நேரம் இருக்கு இல்லையா, அதனோட நேரம் எவ்வளவுன்றான். சக்ஸசிவ்னா அடுத்து தொடர்ச்சியான இருதய துடிப்பு, அதாவது நல்லா பார்த்துக்கோ, பட்வீன் 2 சக்ஸசிவ் ஹார்ட் பீட்ஸ் அப்படின்னா 2 அடுத்தடுத்த தொடர்ச்சியான இருதய துடிப்புக்கு இடைப்பட்ட நேரம் எவ்வளவு அப்படிங்கிறான். நல்லா பார்த்துக்கோங்க. டைம் இன்டர்வல் அப்படின்னா நேர இடைவெளி. எதற்கு? பட்வீன் இந்த இரண்டுக்கும் நடுவில் நேர இடைவெளி எவ்வளவு இருக்குன்னா, எதுக்கு? 2 சக்ஸசிவ், 2 அடுத்து ஒன்று காட்டு துடிக்குது, கொஞ்சம் கேப்பு பிற துடிக்குது. அப்போ இந்த 2 விட்டு துடிக்குது இல்லையா, அந்த 2க்கு நடுவில் உள்ள டைம் எவ்வளவுன்றான். எவ்வளவு? 10⁻0. அதாவது 10⁻0ன்னா வெறும் 10 செகண்டுன்னு அர்த்தம். இப்படி 10 செகண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி திரும்பி துடிக்கும், ரைட்டா. 10⁻0ன்னா வெறும் 10 தான் அர்த்தம். அப்போ நெக்ஸ்ட்டு ட்ராவல் டைம் ஆஃப் லைட் ஃப்ரம் மூன் டு எர்த் அப்படின்னா, அப்போ நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மூன்லேருந்து ட்ராவல் டைம்னா நேரம் எது? எவ்வளோ நேரம்? லைட்னா அதுதான் லைட் எனர்ஜி. வெளிச்சம் வருது இல்லையா, வெளிச்சம் ஆஃப் லைட் ஃப்ரம் மூன் டு எர்த், மூன்லேருந்து பூமிக்கு வரக்கூடிய வெளிச்சத்தோட ட்ராவல் டைம், பயண நேரம் எவ்வளவு? அப்போ மூன்லேருந்து பூமிக்கு வரக்கூடிய வெளிச்சம் எவ்வளோ நேரம் எடுத்துக்கொள்கிறது அங்கேருந்து கிளம்பி அப்படின்னா எவ்வளோ நேரம் எடுத்துக்கொள்கிறது? அப்போ 10⁻2 செகண்ட்ஸ், ரைட்டா. அப்படின்னா 100 செகண்ட், ரைட்டா. 100 செகண்டில் மூணுலேருந்து கிளம்பி வெளிச்சம் இங்கே வந்து சேர்ந்துருது. ஏன்னா அதனோட ஸ்பீடு எவ்வளவு? ஒரு செகண்டுக்கு 3 × 10⁸ மீட்டர் பர் செகண்டு. அப்போ இன்ட்டு 100 போட்டு பார்த்தீங்கன்னா வேகமாக வந்துடுது, ரைட்டா. லைட் எனர்ஜி வேகமாக வந்துடுது, லைட் வேவ்ஸ், ரைட்டா. சரி, நெக்ஸ்ட்டு ட்ராவல் டைம் ஆஃப் லைட் ஃப்ரம் சன் டு எர்த், இதே சேம். அப்போது ட்ராவல் டைம் நேரம் லைட் வேவ்ஸ் இருக்குல்ல, லைட் வேவ்ஸ் சன்னிலிருந்து சூரியன்லேருந்து பூமிக்கு வரக்கூடிய நேரம் எவ்வளவு? லைட்னால லைட் வேவ்ஸ்ன்னு தான் அர்த்தம், புரிஞ்சுதா.
லைட் வேவ்ஸ்னால் லைட்னு அர்த்தம். அப்போ எவ்வளவு 10⁻3 அப்போ 1000 செகண்ட் ஆகுது. ரைட்டா? மைனஸ் போட்டு தொலைச்சிடாதீங்க. டைம் பீரியட் ஆஃப் சேட்டலைட் அப்படின்னா அது நேர அலை அப்படின்னா டைம் பீரியட் ஆஃப் சேட்டலைட். நம்ம சேட்டலைட்னா மேலே ஏவி இருக்கோம் இல்லையா, அந்த சேட்டலைட்டோட நேரம் எவ்வளவு அப்படின்னா, நேரம் எவ்வளவுன்னா அந்த சேட்டலைட்டுக்கு நேரம் இல்லை, இந்த சேட்டலைட்டு பூமியை சுற்றி வர்றதுக்கு ஒரு சுற்றி வர்றதுக்கு எவ்வளோ நேரம். சேட்டலைட்டை நீ மேலே வச்சுருக்க, அது சும்மா இருக்காது, அது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ பூமியை சுற்றி வருவதற்கு அந்த சேட்டலைட்டு எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்கிறது என்பதால் இப்போ ஒரு டைம் பீரியட் அப்படின்னா நேரம் இடைவெளியானது ஆஃப் சேட்டலைட்டோட நேர இடைவெளி எவ்வளவுன்னா 10⁻4 அப்படின்னா 1000 செகண்ட் எடுத்துக்கொள்ளுது பூமியை சுற்றி வருவதற்கு. ரைட்டா? சரி, நெக்ஸ்ட்டு என்ன சொல்கிறான், டைம் பீரியட் ஆஃப் ரொட்டேஷன் ஆஃப் எர்த் அரவுண்ட் இட்ஸ் ஆக்சிஸ் அப்படின்ட்டான். இப்போ டைம் பீரியட்னு நேரம், எதோட நேரம், பூமி தன்னோட அச்சிலிருந்து தன்னைத்தானே ஒரு சுற்று வர்றதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கொள்கிறது. நல்லா பார்த்துக்கோங்க. டைம் பீரியட் ஆஃப் ரொட்டேஷன் அப்படின்னா டைம் பீரியட் ரொட்டேஷனா சுற்றுவது. ரைட்டா? ஆஃப் எர்த்து, அப்போ பூமி சுற்றுவது, பூமி தன்னைத்தானே சுற்றுது இல்லையா, அப்போ ஒரு சுற்றி வருவதற்கு, பூமி தன்னைத்தானே ஒரு சுற்றுவதற்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்கிறது. டைம் பீரியட் ஆஃப் ரொட்டேஷன் ஆஃப் எர்த் அரவுண்ட் இட்ஸ் ஆக்சிஸ், அதோட அச்சிலிருந்து அது தன்னைத்தானே சுற்றுற, அச்சுன்னு ஒன்றும் அச்சு இல்லை, தன்னைத்தானே ஒரு சுற்றுவதற்கு ஒரு நாள் ஆகுறது. அதைத்தான் சொல்கிறேன், 1 day. ரைட்டா? அடுத்து நெக்ஸ்ட்டு டைம் பீரியட் ஆஃப் ரிவால்யூஷன் ஆஃப் எர்த் அரவுண்ட் த சன் அப்படின்றான். அப்போ இந்த டைம் பீரியட் நேரம் எடுத்துக்கொள்கிறது எதற்கு, சூரியனை சுற்றி வருவதற்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்கிறது பூமி அப்படின்னா 1 வருடம். ரைட்டா? 1 year. அப்போ 1 yearன்னு என்ன எவ்வளவு, 10⁻7. ரைட்டா? அது ஒரு நாள் எடுத்துக்கொள்ளுது தன்னைத்தானே சுத்த 10⁻5. ரைட்டா? அப்போ நெக்ஸ்ட்டு ஆவரேஜ் லைஃப் ஆஃப் ஹியூமன் பீயிங். அப்போ சாதாரண ஒரு மனுஷனோட வாழ்க்கை எவ்வளோ நாள் இருக்கும், ஒரு மனிதனோட வாழ்க்கை எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னு கேட்குறான். 10⁻9 அப்படின்னா செகண்ட், அது ஃபுல்லாமே செகண்டில் தான் போடணும். அப்போ ஏஜ் ஆஃப் ஈஜிப்டியன் பிரமிட்ஸ், அப்போ அதாவது ஈஜிப்ட்னு ஒரு நாட்டில் ஒரு பிரமிட் இருக்குது, கோபுரம், அதனோட வயசு எவ்வளவு, அது எப்போ கட்டினாங்க, இப்போ வரைக்கும் எவ்வளோ காலம் ஆகுறதுன்னா 10⁻11 செகண்ட். ரைட்டா? அதேமாரி ஏஜ் ஆஃப் யூனிவர்ஸ், இந்த அண்டத்தோட வருடங்கள் எவ்வளவு அப்படின்னா 10⁻17 செகண்ட். இதில் நீங்கள் இப்போ உதாரணமாக போட்டு பார்த்தீங்கன்னா இதில் செகண்டை நீ ஹவரில் கவுண்ட் பண்ணினா கரெக்டாக இருக்கும். ஆவரேஜ் லைஃப் ஆஃப் ஹியூமன் பீயிங், அப்போ ஒரு மனுஷனோட வாழ்நாள் எவ்வளவுன்னா 10⁻9 அப்படின்றான். இப்போ இந்த 10⁻9 செகண்டை நீ ஹவரை ஒரு நாளில் கனெக்ட் பண்ணிப்பார், 100 வருஷம் வரும். ரைட்டா? அதை பார்த்துக்கோங்க. ஓகே, பாய்.